இன்னைக்கு இந்தியாவிலே ரொம்ப பாதிக்கப்பட்டு ஒரு வெள்ளத்தில் மிதந்துக்கிருக்கு அப்படின்னா நம்மளுடைய தலைநகரான சென்னை. இந்த சென்னை என்ன சொல்கிறாங்கன்னா 2050ஆம் ஆண்டு சென்னை கடலுக்குள்ளே மூழ்கும், சென்னை என்று ஒரு நகரமே இருக்காது. ஆய்வாளர்கள் என்னடா இது, சென்னையை முழுசாக அழிஞ்சிருமா, கடலுக்குள்ளே போயிருமா, அப்புறம் எதுக்கு சென்னையில் இவ்வளோ மக்கள் வாழ்கிறாங்க, அதுவும் இல்லாமல் பல ஐடி கம்பெனிகள் உருவாகலாம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இன்னைக்கு அதை பற்றி தான் நம்ம வீடியோவில் பார்க்குறோம். ஏன் 2050 சென்னை கடலுக்குள்ளே மூழ்க போகுது அப்படிங்கிறத நம்ம விவரமாக பார்க்க போகிறோம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண தான் நான் புதுவிதமான வீடியோக்களை நான் உங்களை தர முடியும். அதே மாதிரி நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. 2050 சென்னை கடலுக்குள்ளே மூழ்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்குவோம். அமெரிக்காவில் இருக்கிற கிளைமேட் சென்ட்ரல் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் ஒரு ஆய்வு பண்ணுறாங்க. அந்த ஆய்வில் என்ன சொல்கிறாங்கன்னா, உலகத்தில் பல நகரங்கள் கடலில் மூழ்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி அதில் முக்கியம் சென்னை. சென்னை அபாயகரமான ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னு அந்த நிறுவனம் சொல்கிறாங்க. இந்த ஆய்வு எப்போ மேற்கொள்ளப்பட்டது அப்படின்னா, ஒரு 4 ஆண்டுகளுக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க. 4 ஆண்டுகளுக்கு முன்னாடி சென்னை 2050 கடலுக்கு அடியில் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்ன வரைக்கும் நாம் ஓடிக்கிட்டே இருக்கோம். எங்கே ஓடுறோம்னா, நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்ததுக்காகவும் பணம் சம்பாதிக்காக ஓடிக்கிட்டே இருக்கோம். ஆனால் இது ஒரு 2015 இதுக்கு முன்னாடி ஒரு பெரிய வெள்ளம் வந்துச்சு. ஒரு ஜெயலலிதா இருந்தாங்க பார்த்தீங்களா, அப்போ ஜெயலலிதா இருக்கும்போது ஒரு பெரிய வெள்ளம் வருது. அந்த வெள்ளம் தான் புதுசு, சென்னைக்கு புதுசு. அன்னைக்கு ஐயோ சென்னை வெள்ளத்தில் மிதக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. அன்னைக்கு விடுபட்டாச்சு. அதுக்கப்புறம் 8 ஆண்டுகள் ஆச்சு. இப்போ 8 ஆண்டுகள் இனிமேல் இந்த மாதிரிலாம் வெள்ளம் வராது, அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிக்கிறவங்க மத்தியில் இப்போ 2023 மறுபடியும் வந்திருக்கு. மறுபடியும் என்னடா வெள்ளம் வந்திருக்கு, அன்னைக்கு 2015 வச்சு இப்போ வந்திருக்கு அப்படின்டா. நீ அடுத்து சரி இதோட வெள்ளம் முடிஞ்சா அப்படின்டா சந்தேகம்தான். ஏன்னா 2015க்கு அப்புறம் இன்னொரு 8 வருஷத்தில் வரலாம், இல்லை 5 வருஷத்தில் வரலாம், இல்லை 3 வருஷத்தில் வரலாம், இல்லை அடுத்த வருஷம் கூட வரலாம். ஏன்னா இனி புயல் அப்படின்னா, புயல் கரையை கடக்குது. இத்தனைக்கு புயல் சென்னையில் கரையை கடக்கலை. அப்படி கரையை கடத்திருந்தா இன்னும் பாதிப்புகள் ரொம்ப மோசமாக இருந்திருக்கும். ஆனால் அது மறுபடியும் ஆந்திராவுக்கு போனதுனால கொஞ்சம் சென்னையை தப்பிச்சது. இதுதான் முடிவா அப்படின்னா கிடையாது. ஏதோ ஒரு புயல் இதோட மோசமான புயல் வந்துடலாம், மறுபடியும் சென்னையை தாக்கிடுச்சுனாக்க இதோட விளைவுகள் மோசமாக இருக்கு. இதுக்கு மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நீர்வழி போகிறதுக்கான கட்டுமானங்கள் சரியாக இல்லை, நீர்வழி பாதைகள் இல்லை அப்படி சொல்லி திமுக குற்றம் சாட்டப்படுது. திமுக குற்றம் சாட்டப்படுறது சரி, அதிமுக குற்றம் சாட்டப்பட்டது சரி. அது நீர்வழித்தடங்கள்லாம் சாதாரண மலைக்கு தான் அவங்க பண்ண முடியும். இந்த மாதிரி ஒரு பெரும் மலைக்கெல்லாம் எந்த அரசாக இருந்தாலும் சரி பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி ஒரு பாதை நம்ம முன்னாடி மாதிரி கிடையாது. இப்போ மக்கள் தொகை அதிகமாக இருக்கிறதுனால, அடைக்கப்பட்டதுனால இன்னைக்கு நீர்வழி பாதைகள் கம்மியாக இருக்குது. சரி, அதுக்கு அழிவை பற்றி பார்த்துருவோம். ஏற்கனவே கிளைமேட் சென்ட்ரல் அப்படி சொல்லியிருந்தாங்களே, அது மட்டும் இல்லாமல் நம்ம நாசா இருக்குது பார்த்தீங்களா, நாசா என்ன சொல்கிறாங்கன்னா 2100க்குள்ளே கண்டிப்பாக உலகத்தில் பல நகரங்கள் அழியிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த பல நகரங்கள் இருக்கும்போது இந்தியாவில் சூரத்து, அப்புறம் மும்பை, கல்கத்தா, அதுக்கப்புறம் சென்னை தாங்க இருக்குது. சென்னை அங்கே கோடிட்டு காட்டுறாங்க. இதுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு. இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு பார்த்தா வெப்பமயமாதல். உலகம் வெப்பமயமாதல். இந்த வெப்பமயம் ஏற்கனவே உலக நாடுகள் பல கலந்து ஆலோசித்துக்கு இருக்காங்க. என்னன்னா, ஏற்கனவே நான் உலகம் வெப்பம் அதிகமாகிருக்கு. வெப்பம் அதிகமான பனிப்பாறைகள் உருக ஆரம்பிச்சிடும். பனிப்பாறைகள் உருக ஆரம்பிச்சிட்டா கடல் நீர்மட்டம் உயர ஆரம்பிச்சிடும். கடல் நீர்மட்டம் உயர்ந்துட்டா என்ன ஆகும், கடைசி தண்ணி இந்த நகரங்கள் ஃபுல்லாக மேக்ஸிமம் கடல் ஓரத்தில் தான் இருக்குது. அப்படி கடல் நீர் உயரம் கூடும். கடலுடைய உயர்மட்டம் கூட அப்படி உயரும்போது அந்த தண்ணிகள் ஃபுல்லாக நகரத்துக்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அப்படி நகரத்துக்குள்ளே வந்தால் நிறையா நகரங்கள் உலகத்தில் அழியும் அப்படின்ட்டு சொல்லியிருக்கு. யாருன்னா நாசா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி என்ன சொல்கிறாங்கன்னா, உலக அளவில் இந்த பாதிப்பில் ஒரு 30 கோடி மக்கள் இறக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்த வெள்ளம் நகரங்கள் அழிக்கும் போது 30 கோடி பேர் இறந்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் மட்டும் 3 கோடி பேர்
இறக்குறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லி நாசா சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வெப்பமயமாதல் கூடியிருக்கு. அதேமாதிரி பருவநிலை மாற்றம், இந்த வெப்பமயமாதல் கூட கூட பருவநிலை வந்து மாறிடுச்சு. நம்மளே கண் கூட தெரியும், பருவநிலை மாறிக்கிட்டே இருக்குது. அந்த பருவநிலை மாற்றங்களால் வந்து காலம் தாழ்த்தி மழை, அதாவது ஒரு ஏரியாவில் வந்து பஞ்சமாக இருக்கும், மலை ஏரியா இருக்காது, இன்னொரு பக்கம் வந்து மழை அழிச்சுக்கிருக்கு. இந்த மாதிரி பருவநிலைகள் மாறிக்கிருக்கு. இது வந்து ஒரு உலகத்துடைய அழிவுன்னு சொல்லலாம், இல்லாட்டி நம்ம ஒரு இருக்கிற ஒரு அழிவுக்கான ஒரு முன்னோட்டம்னு சொல்லலாம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து சென்னையில் நடந்துக்கிருக்கு, ஒரு வெள்ளம் வந்துக்கிருக்கு அப்படின்னு பார்த்தா அது வந்து ஒரு முன்னோட்டம்னு சொல்லலாம். சென்னையில் வந்து இன்றைக்கி வந்து வெள்ளம் வந்துச்சு. ஏற்கனவே 2015 வந்திருக்கு, மறுபடியும் 2023 வந்திருக்கு. அப்படின்னா ஏற்கனவே இவங்க சொன்ன மாதிரி 2050 வந்து சென்னை அழியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அழிகிறதுக்கான முன் உதாரணமா இல்லை அழிகிறதுக்கான ஒரு கட்டத்தை நெருங்கி இருக்கா அப்படின்றது சொல்லலாம். ஏன்னா இது இப்படி தான் உலகம், இது இப்படி தான் வந்து சென்னைக்குள்ளே தண்ணி நுழையும். அதாவது சென்னை இருக்குது பார்த்தீங்களா, சென்னையில் வந்து உடனே ஒரே நாளில் வந்து சென்னை கடலுக்குள்ளே போகாது. ஒரே நாளில் வந்து கடலுக்குள்ளே போய் சென்னை அழிஞ்சிடாது. அதே இது படிப்படியாக, அதாவது இந்த இப்போ பார்த்தீங்களா புயல் வருது, புயல் வந்தோம்னா மழை தண்ணி நிறையா வருதுன்னு, மழை தண்ணி வந்தோம்னா இந்த மாதிரி ஒரு தொடர்ந்து அதிகமாக வந்து தண்ணிகள் வரும்போது இன்றைக்கி வந்து 8 வருஷம் கழிச்சு வந்திருக்கு, அடுத்து ஒரு 3 வருஷம் கழிச்சு வரும், அப்புறம் 2 வருஷம் கழிச்சு வரும். இந்த மாதிரி தண்ணிகள் வந்து தேங்கி நிற்க அதோடைய வெளியேற்றுறதுக்கான பாதைகள் இல்லாமல் கடலுக்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து நம்ம வழித்தடம்னு சொல்லி இருக்கிற தண்ணியை ஃபுல்லாக கடலுக்குள்ளே அனுப்பிக்கிட்டு இருக்கான். நாளைக்கு வந்து கடல் நீரே உள்ளே வந்துச்சுன்னு இருக்குங்க. கடல் நீரே உள்ளே வந்துட்டால் நமக்கு எந்த தண்ணி கொண்டு போய் எங்கே விடுவீங்க? அதுதான் வந்து ஒரு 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 சூழ்நிலை இருக்குது. அதை தான் வந்து 2050 வந்து நடந்தாலும் நடக்கலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து புவியுடைய வெப்பமயமாதல் அப்படி நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் மக்கள் அதெல்லாம் வந்து எதுவுமே கண்டுக்கல. அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க, சரி அவ்வளோதான் போல இருக்குது, வெள்ளம் வந்துருச்சு, வெள்ளம் வந்த உடனே தண்ணி நின்றுச்சு, நாங்கள் எல்லா வெள்ளத்தையும் வந்து தண்ணியை ஃபுல்லாக வெளியேற்றிட்டோம் அப்படின்னு தான் நினைக்கிறாங்களே தவிர இனி மறுபடியும் இது வருமா, அப்படி வந்தால் என்ன சூழ்நிலை வரும் அப்படிங்கிறது யாரும் யோசிக்கிறதில்ல. அவங்க வெள்ளத்தை கடத்திட்டான், தண்ணி இங்கே நிற்கலன்னோம்னா ஆட்டோமேட்டிக்காக அன்றாட வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஆட்டோமேட்டிக்காக வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க, பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஓட்டத்தில் தான் மக்கள் ஓடுறாங்களே தவிர நாளைக்கு சென்னைக்கு என்ன ஆகும், இது ஒரு அழிவுன்னு ஆரம்பமா அப்படின்னு வந்து யாருமே யோசிக்கிறதே இல்லை. ஏன்னா கிராமங்களில் இருக்கிற ஆளுகளும் சரி, எல்லா இடங்கள்ல வந்து சென்னையை நோக்கி தான் படையெடுக்கிறாங்க. மக்கள் மட்டும் இல்லை, பல ஐடி நிறுவனங்களை வந்து சென்னையை நோக்கி தான் ஓடி வராங்க. சென்னையை நோக்கி ஓடி வந்து பல நிறுவனங்களை வந்து புதுசாக உருவாக்குறாங்க. அப்படி உருவாக்கும் போது என்ன ஆகுதுனாக்க இங்கே இருக்கிற மக்கள் வந்து அதிகமாக சென்னைக்கே போகிறாங்க, வேலைக்கு போகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா ஃபேமிலியோடு போய் அங்கே செட்டில் ஆகிறாங்க. இதனால் என்ன ஆகுதுனாக்க சென்னையில் வந்து மக்கள் தொகை கூடிடுது. அதே மாதிரி கட்டிடங்களும் வந்து கூடிடுது. ஏன்னா அங்கேயே குடியிருக்கிறதுனால வந்து இருக்கிற விவசாய நிலங்கள் ஃபுல்லாக பிளாட்டு போட்டு எல்லாம் வீடு வீடாக கட்டி மக்கள் தொகை கூடிக்கிட்டே இருக்குது. அதனால் என்ன ஆகுதுன்னா நீர்வழி தடங்கள் ஃபுல்லாக தடப்படுது. இதே இது என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு 100 வருஷத்துக்கு வந்து சென்னையில் வந்து ஒரு 600 நீர்வழி தடங்கள் இருந்துச்சா, அதாவது கம்மாய்கள், நீர் தங்குறது குளங்கள் இந்த மாதிரிலாம் இருந்துச்சா. ஆனால் இன்றைக்கி வந்து சென்னையில் வந்து ஒரு 200 நீர்த்தேக்கம், அதாவது நீர் தங்குற மாதிரி இதுதான் இருக்கா. அதேமாதிரி நீர்வழி தடங்கள் ஃபுல்லாக இன்றைக்கி வந்து ஒரு கட்டடமாக கட்டி சுருக்கிட்டாங்க. பெருசாக இருந்துச்சு, அது ஃபுல்லாக சுருக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா மக்கள் தொகையோடைய பெருக்கம் அந்த மாதிரி. இதுக்கு என்ன வரும்னா ஐடி கம்பெனியெல்லாம் புது கம்பெனிகள்லாம் வந்து சென்னையிலே வந்து ஆரம்பிக்கிறாங்க. அந்த சென்னையில் விட்டுட்டு தமிழகத்தில் மற்ற எத்தனையோ பெரிய நகரங்கள் இருக்குது. கோயம்புத்தூர் இருக்குது, திருப்பூர் இருக்குது, மதுரை இருக்குது, திருநெல்வேலி, இந்த மாதிரி பல நகரங்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. அந்த மாதிரி நகரங்களில் வந்து கொண்டு வந்து பல நிறுவனங்கள் மாற்றி வச்சா இன்னும் சென்னை வந்து தப்பிக்கிறதுக்கான வழிகள் இருக்குது. ஏன்னா சென்னைன்றது ஒரு அளவுக்குள்ளே தான் வைக்கணும். ஏன்னா இன்றைக்கே வந்து ஒரு மக்கள் தொகையே வந்து ஏகப்பட்ட பேர், ஒரு 1 கோடி பேர் இருக்காங்க சென்னையில். வந்து 1 கோடி பேர் வசிச்சுக்கு இருக்காங்களாம். அந்த 1 கோடி பேரை வச்சுட்டு சென்னை என்ன தாங்குதாங்க. அதனால் ஐடி கம்பெனி, மற்ற கம்பெனிகள் வெளிநாட்டு கம்பெனிலாம் வரலாம் வெளியில் வந்து மற்ற நகரங்களை வச்சா இன்னும் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து சென்னை தப்பிக்கிறதுக்கான வழிகளும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஐபிசிசி அப்படிங்கிற ஒரு அமைப்பு என்ன சொல்கிறாங்கன்னா 2100 வந்து சென்னை நகரம் வந்து கடலுக்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது என்ன சென்னை மட்டுமா அப்படிலாம் இல்லை, உலகத்தில் வந்து நிறையா நகரங்கள் இருக்குது. அதில் வந்து நம்ம வந்து சென்னையை மட்டும் எடுத்துக்கிறோம். ஏன்னா அது அவங்களும் என்ன சொல்கிறாங்கன்னா வெப்பமயமாதல் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து என்னென்னா இமயமலையில் இருக்கிற கடுமையான ஒரு கடினமான பாறைகள் அப்படின்னு பனிப்பாறைகள்லாம் உருகி
அது வந்து வாரதுனால கடல் மட்டம் வந்து உயர்ந்துடும். கடல் மட்டம் உயரும்போது ஆட்டோமேட்டிக்காக கடல் நீர்லாம் வந்து நகரத்துக்குள்ளே வந்துடும் அப்படின்ட்டு அவங்களும் சொல்கிறாங்க. இப்போ நாட்கள் கம்மி தான். இப்போ வந்து நம்ம சுற்றுச்சூழல் வந்து ரொம்ப மாசுபட்டுருக்கு. அதேனால தான் இன்றைக்கி வந்து வெப்பமயமாதல் கூடிக்கிட்டே இருக்குது. நம்ம வந்து போக்குவரத்துலாம் வந்தாலாம் மோட்டார் வாகனங்கள்லாம் வந்து கம்மியாக தான் இருந்துச்சு. அதேமாதிரி அது எல்லாத்துக்கும் தெரியும் எதனால் வந்து புவி வெப்பமயமாதல் அப்படிங்கிறது தெரியும். இருந்தாலும் நம்மளுடைய மனித தேவைகளுக்காக வந்து அதை வந்து சரி பண்ணாமல் இருக்கான். இன்னைக்கு வந்து உலகமே வந்து உலக நாடுகள் பல நாடுகள் வந்து வெப்பமயமாதலை தடுக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிருக்காங்க. ஆனால் நாடுகள் மட்டும் இல்லை, இந்த வெப்பமயமாதலை தடுக்கணும் அப்படின்னா அது மக்களாலும் சேர்த்து தான் முடியும். ஏன்னா இன்றைக்கெலாம் வந்து நம்ம வந்து கண் கூட பார்க்காத ஒன்று அழிவுனா நம்ம புராணங்களில் பார்த்துருப்போம். பூம்புகார் அப்படிங்கிற ஒரு நகரம் இருந்துச்சு. அந்த பூம்புகார் நகரம் வந்து ஒரு ஆதி காலத்தில் வந்து ஒரு வெள்ளம் வந்திருக்கலாம், இல்லை ஆழிப்பேரலை, இந்த சுனாமின்னு சொல்கிறோம்ல, சுனாமி வந்திருக்கலாம். ஏதோ ஒரு விஷயம் வந்து அந்த பூம்புகாரை வந்து அழிச்சிருச்சு. அந்த பூம்பா நகரவே முழுகிருச்சுன்னு தான் சொல்லலாம். ஏன்னா கம்ப்ளீட்டாக இல்லை முழுகிருச்சு அப்படின்றா. இன்றைக்கி பூம்புகார் நகரம் இருந்துச்சு அப்படின்னு தான் தெரியாத தவிர பூம்புகார் இருந்ததுக்கான தடயங்கள் எதுவுமே இல்லை. சில ஆய்வாளர்கள் என்ன சொன்னாங்க, கடலுக்கு அடியில் இருக்குன்னு சொல்லி கீழே ஃபோட்டோஸ்லாம் அனுப்புகிறாங்க. அந்த மாதிரி ஒரு அந்த காலத்திலே வந்து ஆதி காலத்திலே வந்து ஒரு ஆதி பேரலையே வந்து ஒரு வெள்ளமோ ஏதோ வந்து அந்த பூம்புகார் நகரவே அழிச்சா, இன்னைக்கு நம்ம வந்து புவி வெப்பமயமாக்கி இருக்கிற இந்த சமயத்தில் வந்து அழிவுகள் பெருசாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதேமாதிரி நம்ம கண் கூட பார்த்தது என்னென்னா தனுஷ்கொடி அவ்வளோ ஒரு பெரிய ஒரு ஊராக இருந்தது. இன்னைக்கு வந்து அங்கே எதுவுமே இல்லை. அந்த வளர்ந்த வெள்ளத்தில் வந்து யாருமே இல்லை. அந்த புயல் வந்து அடித்து அந்த தனுஷ்கொடியை டோட்டலாக காலி வந்துச்சு. இன்றைக்கி நம்மளுக்கு எஞ்சி இருக்கிறது வந்து ஒரு 2-3 கட்டடம் மட்டும்தான் சும்மா எலுக்கூடு மாதிரி இருக்குது. அதுதான் பார்க்க முடியாது. அப்போ தான் நம்ம யோசிப்போம், ஓ இதுதான் தனுஷ்கொடியா, இதுதான் தனுஷ்கொடி இருந்துச்சா, இங்கே தான் வந்து புயல் வந்துச்சா அப்படின்னு தான் சொல்கிறோமே தவிர, நாளைக்கு அந்த புயல் வந்து வேற ஒரு நகரங்களுக்கோ கடற்கரையில் இருக்கிற ஊர்களுக்கோ வராது அப்படிங்கிறது என்ன நிச்சயம் தெரியல. ஏன்னா இயற்கையை வந்து எதுவுமே ஒன்றும் பண்ண முடியாது. என்னதான் நம்ம உலகத்தில் வந்து விஞ்ஞானம் வளர்ந்துக்கிட்டே இருந்தாலும் நம்ம இயற்கையை வந்து தடுக்கவே முடியாது. இன்னைக்கு வந்து ஆய்வாளர்களும் சரி, வானியல் ஆய்வாளர்களும் சரி, இன்னைக்கு வந்து புயல் வந்து இந்த திசையில் வருது, இந்த சென்னையில் வந்து கரையை கடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. 2 நாள் கழிச்சு பார்த்தா இல்லை, சென்னையை விட்டு நகட்டுக்கு இருக்குது அப்படின்வாங்க. அப்புறம் அந்த இதுலேயே சொன்னாங்க, அப்புறம் சென்னையை விட்டு தூரமாக போயிடுச்சுன்னுவாங்க. ஏன்னா இயற்கை எப்படி வரப்போகுதுன்னு யாருக்குமே தெரியாது. அவங்க கணிக்க தான் முடியும், இங்கே தான் முடியும்னு சொல்ல தான் முடியுமே தவிர அவங்களால கன்ஃபார்ம் பண்ண முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலை நம்ம இயற்கையை வந்து தடுக்கிறது ரொம்ப சிரமமான விஷயம். அந்த இயற்கையை தடுக்கணும்னா பூமி வெப்பமயமாதலை தடுக்கணும். அந்த தடுக்கிறது வந்து உலக நாடுகள் மட்டும் இல்லை, அந்த உலக நாடுகளுக்குள்ள இருக்கிற மக்களும் சேர்ந்து துணையாக இருக்கணும். சென்னையை வந்து காப்பாற்றுறது பார்க்கணும் வந்து. ஏன்னா நம்ம தமிழகத்திலே வந்து ஒரு பெரிய நகரம் அப்படின்னா அது சென்னை தான். தலைநகரமும் சென்னை தான். அந்த சென்னையை காப்பாற்றுறது வந்து நம்ம தமிழர்கள் நம்ம எல்லோருக்கும் உண்டு. அதனால் என்ன ஆகணும்னா, நீ அடுத்து வரும் நாட்களில் வந்து என்ன செய்யணும்னா, நான் ஒரு வழித்தடங்கள் இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்தணும். அதே மாதிரி வந்து மக்கள் தொகை வந்து நீ வாரதை வந்து குறைக்க வைக்கணும். அதுக்கு என்ன செய்யணும்னா, நீ வெளிநாட்டிலேருந்து வார கம்பெனிகளை வந்து அடுத்த நகரங்களுக்கு பிரிச்சுக்கணும். திருச்சி இருக்குது, திருச்சிக்கு அனுப்பலாம். கோயம்புத்தூர் ஏற்கனவே கோயம்புத்தூரில் இருக்குது, இருந்தாலும் கோயம்புத்தூருக்கு அனுப்பலாம். இப்படி இன்னும் திருநெல்வேலி வளர்ச்சி இல்லை, இன்னும் மதுரையெல்லாம் வந்து டெவலப்பே இல்லை. இந்த மாதிரி நகரங்களுக்கு அனுப்புனா அங்கே வந்து சென்னை வந்து மக்கள் தொகையிலும் குறையும். அதே மாதிரி சென்னையை காப்பாற்றப்படும். அதே மாதிரி வந்து மற்ற நகரங்களை வந்து வளர்ச்சியான பாதைகளுக்கு செல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் அரசு வந்து என்ன ஆகணும்னா இதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கணும். ஏன்னா அரசுனால தான் முடியும். அரசு வந்து இனிமேல் சென்னை மாதிரியா இடங்களில் வந்து பெரிய ஒரு வெளிநாட்டு நிறுவனங்கள் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்களே வந்து அனுப்பிவிடலாம். இந்த வேலைகள் செஞ்சால் தான் சென்னை காப்பாற்றப்படும். இல்லாட்டி நம்ம கண் முன்னாடி வந்து சென்னை அழியிறத பார்ப்போம். சென்னை அழிஞ்சா பார்த்தாது, அங்கே இருக்கிற இன்னும் கோடிக்கணக்கான மக்கள் இருக்காங்க. அந்த மக்களை காப்பாற்றுற பொறுப்பு அரசுக்கு மட்டும் இல்லை, நம் தமிழர்கள் எல்லோருக்கும் உண்டு. இல்லைன்னா சென்னை அழியிறத நம் கண் முன்னாடி பார்க்க வேண்டியது வரும். அதை வந்து தடுக்கவும் முடியாது. ஏன்னா அது வருமுன் காப்போம் அப்படின்ற ஒரு பழமொழி இருக்குது. நம்மளால் முடிஞ்ச அளவு அரசும் சரி மக்களும் சரி வருமுன் காக்கிறதுக்கான முயற்சிகளை எடுக்க வேண்டும்.